செல்வா சைட் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் கோழி முட்டைகள் எப்படி குஞ்சு வெளியே வருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு முதல் முறை வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோவில் ஃப்ரிட்ஜ் மூலம் கோழி குஞ்சு பொரிக்கும் முறை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட பார்ட் 2 தான் அந்த வீடியோ நம்ம போட போகிறோம். இன்குபேட்டர் வச்சுருக்கவர் அவர் எக்ஸ்பிளைன் நம்பர் 3ன்னு போட்டிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா இது 3 முறை ரொட்டேட் பண்ணுறதால இதில் 3 2 1 அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்போ 3ஆவது ரொட்டேஷன் பண்ணியிருக்கிறதுனால இதில் 3 போட்டிருக்காங்க. இது மறுபடியும் 2 அப்படிங்கிற நம்பர் மாற்றும்போது மாற்றிப்பாங்க. ஃபேன் அவுட்ரிங்கில் ஓடிட்டுருக்கு. 3 ஃபேன் வச்சுருக்காங்க. இதில் செல்வா சைட்டுக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏற்கனவே நம்ம அந்த பிரிட்ஜ் மூலியமாக நம்ம ஒரு இன்குபேட்டர் ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு 125 முட்டை கெப்பாசிட்டி உள்ளதாக பண்ணோம். அதனால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிவிட்டு அந்த குஞ்சு வரையும் நம்ம நல்லபடியாக சேல்ஸ் பண்ணிட்டோம். அதிகமான ஃபெயிலியர் கிடையாது. இப்போ அதே பிரிட்ஜில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அடுத்த ரேராக ஒன்று பண்ணுறோன்னு நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தோம். இப்போ அடுத்த ரேர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை பண்ணோம்னா ஒரு 70-80 முட்டை எக்ஸ்ட்ரா பண்ணலாம். அதாவது டோட்டலாக ஒரு 200 முட்டை கெப்பாசிட்டி பண்ணுற அளவுக்கு இதோட தரத்தை உயர்த்தி ஒரு முறைக்கு 200 குஞ்சு வெளில எடுக்கிற மாதிரி நம்ம அதை தரத்தை உயர்த்திட்டு இருக்கோம். சரி, பார்க்கலாம். வேலையில் பார்க்கலாம். இது நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த ட்ரே தானே அது? ஆமாம், அதே ட்ரே தான் அது. இப்போ இதுக்கும் கீழே நம்ம அடுத்த ஒரு பேக்க மாதிரில, அதாவது ஒரு பீரோவில் உள்ள ஒரு செல்ஃப் மாதிரி அதை பண்ணலான்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். வேலைகளை பார்ப்போம். ஓப்பன் பண்ணி இது பார்த்துப்போம். இதெல்லாம் மார்க் பண்ணி கட் பண்ணியாச்சு. இதெல்லாம் கொஞ்சம் செல்ஃப் வச்சிட்டோம்னாக்கா நம்ம மேலே ஒரு ட்ரே இருக்குது. இப்போ நம்ம மேலேருந்து எதுவும் பண்ண முடியாதுங்களா, அது அடுத்த செல்ஃபாக இருக்கும். இது 2ஆவது செல்ஃபாக இருக்கும். நம்ம ட்ரே மாதிரி எடுத்துகிட்டு முட்டையை ரொட்டேட் பண்ணி உள்ளே வச்சுக்கலாம். நம்ம இதுலேயே நமக்கு ஒரு 70-80 முட்டை நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம வைக்கலாம். மேலே ஒரு 100 முட்டையும் கீழே ஒரு 70 முட்டையும். ஆமாம் ஆமாம், 130 முட்டை மேலே பிடிக்குது. இது 70-70 ஆக மொத்தம் 210 முட்டை உள்ள கெப்பாசிட்டி இது வைக்கலாம். ஒரே நேரத்தில் நம்ம வைக்கலாம். சரி, நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பழைய பிரிட்ஜில் ஒன்று செஞ்சுருந்தோம். அதில் ஒரு தட்டு மட்டும்தான் முட்டை வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். சரி, கீழே அதிகமான இடம் இருக்கிறதா நம்ம போன வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். சரி, இப்போ அதை புதுசாக நம்ம அதை தனியாக சைடில் கட் பண்ணிவிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி மேற்கொண்டு ஒரு 200 முட்டை வைக்கிற அளவுக்கு சரி தட்டு ரெடி பண்ணியிருக்கோம். சரி, அதை நம்ம என்னென்னு பார்க்கலாம். அது வச்சு 20 நாளைக்கு இப்போ அந்த தட்டை புதுசாக வச்சதில் நம்ம குஞ்சு பொரிச்சிட்டு இருக்கு. சரி, அதையும் நம்ம இதில் பார்க்கலாம். இப்போ மேலே பார்த்துட்டு அப்புறம் கீழே பார்க்கலாமா? பார்க்கலாம். இப்போ இந்த முட்டைகள்லாம் வச்சு எவ்வளோ நாள் ஆச்சுங்க? இது வச்சு 3 நாள் தான் ஆச்சு. முட்டையெல்லாம் டெய்லி ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க? ஆமாம் ஆமாம் ஆமாம். மீடியெல்லாம் நான் இப்படியே ரொட்டேட் பண்ணுவேன். இப்போ அது ரொம்ப நேரமானது மாதிரி இருந்த டைம் ரொம்ப அதிகமாக வந்துச்சு. இப்போ கை வச்சு சும்மா லேசாக ரொட்டேட் பண்ண இந்த இது போதுமானதாக இருக்குது. இப்போ இது மாதிரி ரொட்டேஷன் பண்ணும்போது கீழே முட்டைகள் எதுவும் உடஞ்சிடாதா? இல்லை இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கீழே அந்த பிரேமெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். அது முட்டைக்கு ரொம்ப அதிகமாக லோடு இல்லாத மாதிரி தான் சின்ன வலை போட்டு அந்த மணல் செலிக்கிற வலை. அந்த மாடலில் உள்ள சின்ன லைலாம், அதுலேயே லைலாம் கோட்டிங் உள்ளது இருக்குது. அந்த மாதிரி வலையை போட்டதுனால நமக்கு மேலாலும் அதிகமாக லோடு கொடுக்காம இந்த போர்ஷனை வச்சு லேசான ஒரு உருட்டல் இருந்தால் போதுமானதாக இருக்குது. கோழி உருட்டுற மாதிரி. ஆமாம் ஆமாம், போதுமான. இந்த மாதிரி உருட்டும் போது எல்லாம் ஒரே ஷேப்பில் உருண்டுருமா? இல்லை, அது எந்த ஷேப்பில் மீன் ஒரு அசைவு இருந்தால் போதுமானதாக இருக்குது.
அப்படியா? முட்டை வந்து மீன் பெரட்டி அதே பொசிஷன் ஆப்போசிட்டாக இல்லைன்னு அவசியம் இல்லை. ஒரு முட்டையோட அசைவு இருந்தால் போதுமானதாக இருக்குது. அதில் நான் ஏற்கனவே பொரிச்சிருக்கும் போது அது எதுவும் பிரச்சனை இல்லை. நம்ம இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணுறதுனால ப்ராப்ளம் ஒன்றும் இல்லாத மாதிரி இருக்குது. அதனால் இதெல்லாம் கண்டினியூ பண்ணிட்டு ஓகே. கீழே வந்து கோழி பீஸ் தான் இருக்குது, பார்ப்போமா? அதை பார்க்கலாம். இது ஓப்பன் பண்ணுங்க. எதுக்கு இந்த சாக்கெலாம் வச்சுருக்கீங்க? இது நம்ம ஒரு டெம்பரரியாக ஒரு பாக்ஸில் சைடில் கட்டிங் பண்ணியிருக்கோம். இந்த இடையில ரொம்ப கேப் இருந்தது. அதனால் கோழியெல்லாம் வந்து பொரிச்சு விருந்தாடிலாம் வந்துட்டாங்க. வந்துட்டுருக்காங்க. இல்லை, எத்தனை முட்டை வச்சிங்க? இப்போ எத்தனை பொரிச்சிருக்கு? பொரிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி தெரியுது. ஆமாம் ஆமாம் ஆமாம். பொரிச்சிட்டு இருக்கு. பரவாயில்ல, இருக்கட்டும், உள்ளே இருக்கட்டும், இருங்க. இப்போ தான் வந்து புதுசாக வந்துருக்குறாங்க. உங்களுக்கு கருப்பு விருந்தாடி தான் கருங்கோழி மாதிரி தெரியுது. கருங்கோழியா இருக்குது, மிக்சிங் இருக்குது, எல்லா முட்டையும் கலந்துருக்கிறதுனால இந்த முட்டை வந்து ஒன்று உடைச்சிருக்குது. இல்லை, இன்னைக்கு ஈவினிங் சாயங்காலத்துக்குள்ளே எல்லாமே பொரிச்சிடுவோம். இது வந்து இப்போ வந்து உணவு எதுவும் தேவையில்லை இப்போதைக்கு? இல்லை, இப்போக்கே வேண்டியதில்லை. ஒரு 5-6 மணி நேரத்துக்கு பிறகு நம்ம சக்கரை தண்ணி, குளுக்கோஸ் இந்த மாதிரி தண்ணி கொடுக்கணும். இப்போது ஒரு முட்டை வந்து பொரிச்சு ஒரு கோழி கொஞ்சம் வந்துருக்கு, உடம்புலாம் ஈரமாக இருக்குது. இப்போ இது மாதிரி நீ வைக்கும்போது எத்தனை முட்டை வந்து சக்ஸஸ் ஆகுது, எத்தனை முட்டை ஃபெயிலியர் ஆகுது? 100 முட்டை வைத்தோம்னா ஒரு 70-75 குஞ்சு வர்றது வாய்ப்பு இருக்குது. இப்போ ஆட்டோவில் லைட் வந்து ஆஃப் ஆகிடுச்சு. கட் ஆஃப் ஆகிடுச்சு. டெம்பரேச்சர் தேவையில்ல டெம்பரேச்சர். அந்த கீழே ஒரு ஃப்ரேம் வச்சுருக்கீங்க, இது வந்து மேலே உள்ள வர ஃப்ரேம் அது? ஆமாம் ஆமாம். இது மேலே இந்த ஃப்ரேம் கீழே வரும். அதுக்கு மேலே அது வரும். இதுக்கு மேலே தான் இந்த ஸ்டெப்பில் வந்து அந்த ஃப்ரேம் உட்காரும். அது இந்த ஃப்ரேம் உட்காரும். இப்போ இதுக்கு முட்டையெல்லாம் முடிஞ்சிச்சு, ஏற்கனவே எடுத்தாச்சு நம்ம. இப்போ இங்கே ரொம்ப சின்ன முட்டையான வச்சுருக்கீங்க இவ்வளோ? ஆமாம் ஆமாம். அது ஏதோ ஒரு வளர்ச்சி இல்லாத முட்டை ஒன்று விட்டு இருக்குது. அதை நம்ம ஒதுக்கி வச்சுருக்கோம். சரி சரி. இதனால் நமக்கு வந்து ஒரு 350 முட்டை கிட்ட கெப்பாசிட்டி உள்ள இன்வெர்ட்டராக நம்ம இன்வெர்ட்டர் இருக்குது. ஒரு நேரத்தில் வந்து 350 குஞ்சு பொரிக்கிற மாதிரி. ஓகே, லாக் பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி வாய்ப்பு வந்து கொடுத்ததுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு நன்றி. நம்ம ஏற்கனவே இன்குபேட்டர் ரெடி பண்ணி புதுசாக முட்டை வச்சு நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். அதோட முட்டை குஞ்சு பொரிச்சிருக்கு, குஞ்சு பொரிச்சிட்ருக்கு. அதை கொஞ்சம் பார்க்கலாம். இது அதிகாலை 5 மணிலேருந்து பொரிக்க ஆரம்பிச்சது. இன்னும் பொரிக்கல, குஞ்சு பொரிச்சிட்ருக்கு. இந்த மாதிரியெல்லாம் நமக்கு குஞ்சு பொரிச்சிட்டு இருக்கும்போது டிஸ்டர்பன்ஸான முட்டை இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒதுக்கி வச்சிடலாம். நம்மளாம் கொஞ்சம் அதை ஓப்பன் பண்ணி விட்டுறலாம். இதில் நம்ம ஒரு 80 முட்டைக்கு மேலே வச்சுருந்தோம். நம்ம ஒரு 4 மணி நேரம் பொரித்து ஒரு 4 மணி நேரத்துக்குள்ளே கொஞ்சம்லாம் எடுத்து தனியாக லைட்டிங் பண்ணிவிட்டு இதில் விட்ருக்கோம். இதெல்லாம் ஒன் டே முன்னாடி பொரித்த குஞ்சு, 2 நாள் ஆச்சு. 2 பீடாக முட்டை வச்சுருந்தோம். பொரித்த குஞ்சம் வந்து இந்த தண்ணியில் விழுந்துடும். அதுக்காக தான் நம்ம சின்னதாக ஒரு வடை, வெள்ளை மாசு வடை போட்டு பண்ணியிருக்கோம், சின்ன வடை. அது அதுலேயும் நகர்த்திருங்கிறது வந்து வெயிட்டு வச்சுருக்கோம். நம்மகிட்ட ஸ்பானர் இருந்தது, அதனால் ஸ்பானர் ஒரு வெயிட்டுக்காண்டி யூஸ் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். ஓகே.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.